இனி கவலைய விடுங்க. உங்கள் பழைய மற்றும் புதிய பொருள் எதுவாக இருந்தாலும் டிஎல் கிளாசிஃபைட்ஸில் விற்றிடுங்கள். டிஎல் கிளாசிஃபைட்ஸ் இது இந்தியாவின் நம்பர் 1 ஆன்லைன் சந்தை. உங்கள் பழைய மற்றும் புதிய கார், பைக் மற்றும் ஸ்கூட்டர், சைக்கிள், கனரக வாகனங்கள், அனைத்து வகையான உதிரி பாகங்கள், மொபைல், ஐபாட், கம்ப்யூட்டர், லேப்டாப், கேமரா, ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின், ஏசி, பர்னிச்சர், புத்தகங்கள், இசை கருவிகள், விளையாட்டு உபகரணங்கள், செல்ல பிராணிகள் மற்றும் வீடு, கடைகள், அலுவலகங்கள், நிலங்களை வாங்க, விற்க, வாடகைக்கு விட டிஎல் கிளாசிஃபைட்ஸ். உடனே பதிவு செய்து 100 ரூபாய் மதிப்புள்ள 100 வெல்கம் பாயிண்ட்ஸை இலவசமாக பெற்றிடுங்கள். இப்போது ஒவ்வொரு ரீசார்ஜுடன் 20% கூடுதல் புள்ளிகள். டிஎல் கிளாசிஃபைட்ஸில் போடுங்க, விட்டிடுங்க. இது இந்தியாவின் நம்பர் 1 ஆன்லைன்